கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், அரசியல் சூழ்ச்சிகள், தந்திரங்கள், தேசங்களில் நடக்கப் போகிற மாற்றங்கள், மனிதர்களுடைய இருதயத்திலே தோன்றுகிற சிந்தனைகள், பிசாசின் ரூபங்கள், அவனுடைய நோக்கங்கள், அவைகளிலிருந்து தப்பிக்கும் வழிகள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளத்தக்கதான ஒரு அபிஷேகத்தை தேவன் அவருடைய தீர்க்கதரிசன மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் தந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி ராஜா. 2 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 8வது வசனத்திலே பார்க்கிறோம். அக்காலத்திலே சிரியாவின் ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணி இன்னென்ன ஸ்தலத்திலே பாளையம் இறங்குவேன் என்று தன் ஊழியக்காரருடைய ஆலோசனை பண்ணினான். இந்த பெகாசஸ் பண்ணுகிற காரியத்தை ஆவிக்குரிய மண்டலத்திலே முதலாவது செய்ததும் இஸ்ரவேலர்கள் தான். அங்க என்ன நடக்கிறது? சீரிய ராணுவம், அந்த ராணுவத்தில் அந்த போர்டு மீட்டிங் நடக்குது, சீக்ரெட் சேம்பர்ல அது நடக்குது.